கர்த்தருடைய வாக்கும் இறை வாக்கு. Today Bible promising word. John 1st chapter verse 1. In the beginning was the Word, and the Word was with God, and the Word was God. ஆமீன். இப்பொழுது ஜெபிக்கலாமா? இசப்பா இந்த நாளுக்காக நன்றி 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 சப்பா. அதே போல சப்பா நித்தியம் சப்பா இந்த வார்த்தை சப்பா இந்த பிகினிங் இருந்தது போல சப்பா. அதே போல சப்பா இந்த நேரத்தில் சப்பா அந்த வார்த்தை சப்பா தேவனோடு இருக்கிறதுக்காய் தந்தை நன்றி சப்பா. அதே போல சப்பா அந்த வார்த்தையின்படி சப்பா நாங்கள் கேட்டு சப்பா நடக்கும்படி ஜெபிக்கிறோம் ஜீசஸ். அதே போல சப்பா நித்தியம் சப்பா கிராண்ட் ஃபாதர் கிராண்ட் மதர்க்காய் ஜெபிக்கிறோம் ஜீசஸ். அங்கிள் ஆண்டிக்காய் ஜெபிக்கிறோம் ஜீசஸ். பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்க்காய் ஜெபிக்கிறோம் ஜீசஸ். கிராண்ட் ஃபாதர் கிராண்ட் மதருக்கு சப்பா தேவனால பலத்தை கொடுத்து வாசி ஜெபிக்கிறோம் ஜீசஸ். அங்கிள் அண்ட் ஆண்டிக்கு சப்பா தேவனால வேலைவாய்ப்பு கொடுத்து நாங்கள் வாசி ஜெபிக்கிறோம் ஜீசஸ். சப்பா அதே போல சப்பா brothers and sisters के सपा தேவனால படிப்பு ஞானத்தை கொடுத்து நான் வாசிச்சு ஜீசஸ். ஜீசஸ் நம்ம ப்ரே ஆமென்.